ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரம்யா ஸ்பெஷல் கிச்சனில் சோயா வச்சு ஒரு கிறிஸ்பி பால்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நான் இன்றைக்கி 2 கப் சோயா எடுத்திருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணி இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்திங்கன்னா 2 பெரிய வெங்காயம் சிறுவாக நறுக்கி வச்சுருக்கேன், 4 பச்சை மிளகா, கொத்தமல்லி, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு 10 பல். ஸோ இது எல்லாத்தையுமே கிரைண்ட் பண்ணி நம்ம எப்படி கிறிஸ்பி சோயா பர்ன்ஸ் செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்கு. இப்போ சோயாவை முதல்ல நல்லா ஹாட் வாட்டரில் இது நம்ம பாயில் பண்ணி எடுத்துப்போம். இப்போ இந்த சோயாவை நல்லா நான் வாஷ் பண்ணி க்ளீனாக வச்சுருக்கேன். இந்த சோயாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த பாயிலிங் வாட்டரில் போட்டுருங்க. ஸோ ஆல்ரெடி நான் ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடியே தண்ணி நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இது கொஞ்ச நேரம் நல்லா பாயில் ஆகட்டும். அடுத்து என்ன செஞ்சுன்னு பார்ப்போம். 10 மினிட்ஸ் கழிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும். ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு இன்னொரு 5 மினிட்ஸில் இந்த சோயா நல்லா வெந்துடும். இன்னும் இந்த பால்ஸ் நல்லா வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியுது. உடனே எடுத்து ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா கூல் பண்ணிவிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா இந்த சோயா நல்லா ஆறிடுச்சு. ஸோ இப்போ நான் நல்லா ஸ்க்வீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை மிக்சிங் ஜாரில் ஆட் பண்ணி அரைச்சிடலாம். ஸோ இப்போ அதுக்கு ஒரு 2 ஸ்பூன், சின்ன ஸ்பூன் இது சோம்பு போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, அடுத்து இந்த சோயாவையும் இதில் ஆட் பண்ணிவிடுங்க. தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. ஸோ அப்போ தான் உங்களுக்கு கிறிஸ்பி பால்ஸ் நல்லா கிடைக்கும். இல்லைனா தண்ணி இருந்துச்சுன்னா எண்ணெய் நிறையா இழுக்கும். ஸோ நல்லா இன்னொரு வாட்டி பிழிஞ்சிட்டு, நீங்கள் ஒரு வாட்டி போடும்போது நல்லா அது மாதிரி பிழிஞ்சிட்டு போடுங்க. நல்லா ஸ்க்வீஸ் பண்ணிவிடுங்க. தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாகவே எடுத்து நல்லா ஸ்க்வீஸ் பண்ணி போடுங்க. அழகாக எப்படி நல்லா நைஸாக அரைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இதில் நம்ம நைஸாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். ஸோ உப்பு மட்டும் டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா நீங்கள் போட்டு ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதோடு சேர்த்து அரைச்சி வச்சுருக்க உடச்சிக்கல்ல மாவும் சேர்த்துக்கலாம். இது எதுக்கு இந்த உடச்சிக்கல்ல மாவுனா, எண்ணெய் அதிகமாக இழுக்காது, ரொம்ப கிறிஸ்பியாக சாஃப்டாக இருக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பால்ஸாக பிடிச்சிக்கோங்க. நல்லா சின்ன பால்ஸாக பிடிச்சி மீடியம் ஷேப்லேயே இருக்கட்டும். எல்லோரும் நல்லா அப்போ தான் வெந்து வரும். ஸோ எடுத்து ஒரு சைடில் வச்சுப்போம். ஸோ நான் மீன்வெயில் உங்களுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுருக்கேன். ஸோ இப்போ இந்த பால்ஸ் எடுத்து ஒன்று ஒன்றா விட்டுடலாம். பொறுமையாக விடுங்க. ஸோ நல்லா புரிஞ்சு வருது பாருங்கள். ஸோ எண்ணெய் நல்லா காயலை அப்படின்னு சொன்னால் தனித்தனியாக பிரிஞ்சிடும். ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா விட்டு லைட் ப்ரௌன் வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பால்ஸு. இதை எடுத்து பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஹாட்டாக சர்வ் பண்ணுங்கள். நம்ம கிறிஸ்பி சோயா பால்ஸ் ரெடி.